அனைவரும் நலமுடன் வாழ நம்மை படைத்த இறைவன் அருள் புரிவானாக. ஆமீன். வெல்கம் டு சஜாஸ் கேலரி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ரொம்பவே டேஸ்டியான தேங்காய் பால் சாதம் தான் எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போகிறோம். இது சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கும். செய்கிறதுமே ரொம்பவே ஈஸி. வாங்க எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் 2 டம்ளர் அரிசிக்கு 2 தேங்காய் அளவுக்கு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். நீங்கள் எத்தனை டம்ளர் அரிசி சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு தேங்காய் பால் சேர்த்து செய்யும்போது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். அல்லது 2 டம்ளர் நம்ம சேர்த்துக்கிறோன்னா இப்போ நம்மளோட தேங்காய் எல்லாமே ஒரு மிக்ஸி ஜாரில் மாற்றி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிறலாம். இப்போ நம்ம தேங்காய் சூப்பராக அரைஞ்சி வந்துருச்சு. இதை ஒரு பவுலுக்கு மாற்றி நம்ம பால் எடுத்து வச்சுக்கிறலாம். அதாவது தேங்காய் பால் சாதத்துக்கு எந்த அளவுக்கு நம்ம அரைச்ச தேங்காயிலேருந்து பால் வருதோ அந்த அளவுக்கு எடுத்துக்கிறோங்க. அது பத்தலை அப்படின்னா நம்ம தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கிறலாம். மேக்ஸிமம் அதுலேருந்து வர்ற அளவுக்கு எவ்வளோ பால் வருதோ அவ்வளோதை எடுத்து வச்சுக்கிறோங்க. இப்போ நம்ம பால் சூப்பராகவே புழிஞ்சு எடுத்தாச்சு. இப்போ ஒரு குக்கரை அடுப்பில் வச்சுட்டு எப்படி தாளிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மேக்ஸிமம் இதை நம்ம தேங்காய் எண்ணெயில் செய்யும்போது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். உங்கள்கிட்ட தேங்காய் எண்ணெய் இல்லை அப்படின்னா எந்த ஸ்மெல்லுமே இல்லாத நார்மல் ஆயில் மட்டும் யூஸ் பண்ணிக்கிறோங்க. ஏன்னா வேறு எண்ணெய் நம்ம சேர்த்து யூஸ் பண்ணும்போது அந்த சாதத்தோட டேஸ்ட் மாறிடும். இப்போ நம்ம தேங்காய் எண்ணெய் 2 ஸ்பூன் அளவுக்கு ஊற்றியாச்சு. நல்லாவே எண்ணெயும் ஹீட் ஆகி வந்துருச்சு. எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் இப்போ இதை நம்ம தாளித்து விட்டுறலாம். நான் 2 துண்டு பட்டை யூஸ் பண்ணிக்கிறேன். இது கூடவே 4 ஏலக்காய் யூஸ் பண்ணிக்கிறேன். வேறு எதுவுமே நம்ம இதை யூஸ் பண்ணது போகிறதில்லை. ஏன்னா இதை மட்டும் வச்சு செய்யும்போது அந்த சாதத்தோட ஒரிஜினல் டேஸ்ட் கிடைக்கும். இப்போ இது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்து வதக்கி விட்டுறலாம். சின்ன வெங்காயம் நல்லாவே வறுபட்டு வந்ததுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை இலைகள் சேர்த்து விட்டு நல்லாவே பொரிய விட்டுருங்க. எங்கள் ஊரில் சின்ன சின்ன விசேஷமாக இருந்தாலும் இந்த மாதிரி தேங்காய் பால் சாதம் செய்வாங்க. ரொம்பவே ஃபேமஸ் எங்கள் ஊரில். இதை நம்ம சிக்கன் ஆர் மட்டன் கிரேவியோடு வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா பிளெயினாக கூட நம்ம வச்சு சாப்பிடலாம், நல்லாவே இருக்கும். இப்போ நம்மளோட எல்லாமே வறுபட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க தேங்காய் பாலை அளந்து ஊற்றிக்கிடலாம். நான் 1 டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். இது சாப்பாட்டு அரிசினால நான் 2 டம்ளர் சேர்த்துக்கிறேன். நீங்கள் பாஸ்மதி அல்லது சீரக சம்பாவாக இருந்தால் 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறீங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்து நல்லாவே கலந்து விட்டுறலாம். ஒரு மூடியை வச்சு இந்த மாதிரி கொஞ்சமாக கேப் விட்டு மூடி வச்சுருங்க. இந்த தேங்காய் பால் நல்லாவே கொதித்து வரட்டும். நம்ம ஃபுல்லாக மூடி வச்சோம் அப்படின்னா தேங்காய் பால் பொங்கி வெளியே ஊற்றிடும். அதனால் கொஞ்சமாக கேப் வச்சு மூடிக்கிறேங்க. இப்போ நம்மளோட தேங்காய் பால் சூப்பராக கொதிச்சு வந்துடுச்சு. இப்போ நான் ஏற்கனவே அரிசி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். அந்த அரிசியை எடுத்து உள்ளே சேர்த்துட்டு நல்லாவே நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உங்களுக்கு உப்பு தேவை அப்படின்னா இப்போ நீங்கள் செக் பண்ணிக்கிறீங்க. உப்பு எல்லாமே கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஒரு மூடியை வச்சு மூடி விட்டுடலாம். நான் 4 விசில் விட்டேன். உங்களோட அரிசிக்கு எத்தனை விசில் விடணும் அப்படின்னு நீங்கள் பார்த்து விட்டுக்கிறீங்க. இப்போ விசில் போயாச்சு. நம்ம ஓப்பன் பண்ணால் நம்மளோட சாதம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. திறக்கும் போதே அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்கும். இப்போ 1 ஸ்பூன் அளவுக்கு நல்லா நெய் விட்டு ஃபுல்லாக எல்லா சாதத்தையும் நம்ம கலரி எடுத்துட்டா நம்மளோட தேங்காய் பால் சாதம் சூப்பராக ரெடி ஆயிரும். இது பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட தேங்காய் பால் சாதம் ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோட வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ஜஸாக்கல்லாஹ் ஹைரன்.